டிபார்ட்மெண்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் போட்டுட்டேன் நானு. லெட் இட் கோ. இட்ஸ் ஃபைன். ஹரே தமிழ் கிட்ஸ் தான் போட்டிருக்கேன். அதனால ஹரே கிருஷ்ணா. somebody should own the responsibility. நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. சோ நீங்க you should. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. Thank ஹரே you. பிரணாம்ஸ் மாதாஜி. Thanks. மாதாஜி ஸ்டார்ட் பண்ணலாம் இல்லைங்களா? ஹரே ஹரே கிருஷ்ணா. மங்களம் மாதாஜி. கிட்ஸ் வந்துட்டு Paintings சொல்றாங்களா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிருக்கீங்க. ஸ்ரீனிவாசன். ஸ்ரீனிவாசன் பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ உங்களுடைய அதாவது அன்னைக்கு நடந்த there was a debate kind of thing. நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ண விதம் it was very very nice. I was so impressed actually. Okay, so I think thanks to Mangala Mataji for the good guidance at the right time actually. She being having so much experience with the kids sessions and then her knowledge has utilized very well, and Tarni Mataji played a key role. Tarni Mataji எனக்கு அசிஸ்டன்ட் இருந்தவங்க தானே. என்ன மாதாஜி? அந்த மாதிரி பண்ணும்போது கிட்ஸ் செக்ஷன்ல தர்ணி மாதாஜி என் கூட இருந்தவங்க தானே. அதனாலதான் சரி you are the right people to judge anything actually here. Okay, and எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு. இந்த குட்டி பசங்க எல்லாம் வந்து சேர்ந்து இந்த மாதிரி நல்ல விதமா ஸோ அழகா பேசுறது, அந்த ஹோஸ்டிங் பண்ணக்கூடிய விஷயம் அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணாங்க மாதாஜி. ஐ திங்க் அந்த அக்ஷரஸ்ரீ வெரி நைஸ்லி ஷீ ஸ்போக். அந்த அதாவது ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு ஹேண்ட் ஓவர்ஸ் ஜஸ்ட் வெல் டன் ஆக்சுவலி. கிரெடிட் எல்லாமே அக்ஷரஸ்ரீக்கு தான் மாதாஜி. போவும் அவ்வளோ அழகா ஜஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி மட்டும் தான் கொடுத்தேன். அந்த நரேஷன்ல இருந்து எல்லாமே அவங்க தான் ப்ரிப்பேர் பண்ணாங்க. அவங்களுக்கு தான் அந்த கிரெடிட் போகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் நல்லா பண்ணுங்க. ஐ திங்க் மாதாஜி நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. என்ன அப்புறம் வந்து மங்கள மாதாஜி கேன் கிவ் a good judgment actually in that. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. I'm leaving மாதாஜி. You can. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீனிவாசன் உன்னோட பெயிண்டிங் காமிச்சிட்டு அது ரிலேட்டடா எக்ஸ்பிளைன் பண்ணு. ஓகே மாதாஜி. கொஞ்சம் க்ளோஸ் ஆகி நான் இது பண்றேன் மாதாஜி. இது பின் பண்றேன், ஸ்பாட்லைட் பண்றேன். ஏதோ சொல்ல விருப்பப்படுறியா ஸ்ரீனிவாசன்? Mahaprabhu. It's Chaitanya Mahaprabhu. He is chanting Hare Krishna mantra. Thank you, Mataji. ஹரே ஒரு நிமிஷம் காவியா, அந்த கையே எனக்கு கிளியரா தெரியலையே தர்ணி மாதாஜி. அந்த ஹேண்ட்ல அவனுக்கு அந்த ஃபிங்கர்ஸ் எங்க பிடிச்சிருக்கு ஜபமாலைய? எந்த ஃபிங்கர்ஸ் பிடிச்சிருக்கு? இதுதான் மாதாஜி. மிடில் ஃபிங்கரும் அந்த இது தம் ஃபிங்கரும். மிடில் ஃபிங்கரா? ஏன் மிடில் ஃபிங்கர் பிடிச்சிருக்கு? ரிங் ஃபிங்கர் அண்ட் தம் தானே பிடிக்கணும் இல்லையா? இல்ல மாதாஜி, மிடில் ஃபிங்கர் அண்ட் தம். ஃபிங்கர் அண்ட் தம். ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே, thank you. ஸ்ரீபோல். Very nice. Very nice, Srinivas. Thank you, Srinivasan. Hare Krishna. Thank you, Mataji. Thank you. Next, Prithvika, உன்னோட அந்த drawing காமி. Hare Krishna. Mataji. Yes, Prithvika. என்ன டிராயிங் வரைஞ்சிருக்க? பிராமணா பிக்சர், அந்த பிராமணா ஸ்டோரி ரிலேட்டடான டிராயிங் கரெக்டா? அது அங்க யாரு மட்டி போட்டு உட்கார்ந்துருக்கிறது? முட்டி போட்டு உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, அந்த யாரு அது? யாரு மாதாஜி? உங்க வந்து எந்த பிக்சர் வரைஞ்சிருக்கீங்க அப்படின்னா வந்து பிராமணா ஸ்டோரி ஒண்ணு இருக்குல்ல மாதாஜி. ஒரு பிராமணர் வந்து குக் பண்ணி ஆஃபர் பண்ணாங்க. அப்ப நிமாய் வந்து அதை எடுத்து பிரசாதத்தை எடுத்து சாப்பிட்டுருவாங்க. அந்த ஸ்டோரி வரைஞ்சிருக்கிறாங்க. அது ரிலேட்டடான பிக்சரு. அங்க இருக்கிறது வந்து அந்த பேபி பிக்சர் வந்து இது நிமாய் பண்டிட்.
ஆட்டாது, ஒரு பிக்சர் ஆட்டாம பிடிச்சிக்கோ. அவன் வெறும் கிரேயான் போட்டு யூஸ் பண்ணிருக்கேன் நீ. சைத்தன்யா இல்ல நீங்க அது இது வந்து பென்சில் வந்து எப்படி பென்சில் யூஸ் பண்ணிருக்க? கிரேயான்ஸ் யூஸ் பண்ணிருக்கியா? கம்ப்ளீட்டா கிரேயான்ஸா கலர் பண்ணிருக்கியா எங்கேயாவது? மாதாஜி ரெண்டுமே யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. ஓகே, என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறேன்? Chaitanya Mahaprabhu eating laddus in a temple. Thank you. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நெக்ஸ்ட் கிட் கூப்பிட்டுங்களா? ஸ்ரீ. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ. ஹரே கிருஷ்ணா ஸ்ரீ. இன்னும் கொஞ்சம் ஹைட்டா வச்சுக்கோ. லைட் ரொம்ப கிளார் அடிக்குது பிக்சர்ல, கலர் தெரியுது. லைட் வேற இடத்துல நீ வந்து உட்காந்துக்கிட்டேன்னு பரவாயில்ல. கம்ப்ளீட்டா தெரியுது மாதிரி. பிக்சர் தெரியலம்மா ஸ்ரீ. லைட் கிளார் அடிக்காம பாத்து. லைட் ரொம்ப கிளார் அடிக்குது. அந்த ஒரு லைட் அடிச்சுட்டு 2 லைட் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இல்ல ஒரு லைட் அடிச்சுக்கோ. ஓகே ஓகே. என்ன இந்த படத்துல என்ன காமிக்குது நீ? Hare Krishna Mataji. Pranam. கிருஷ்ணா வந்து கலியுகத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் எடுத்தாங்க. சைத்தன்ய மகாபிரபு வந்து ராதாராணி கலர்ல இருப்பாங்க. சைத்தன்ய மகாபிரபு வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே ராபா மகாமந்திரத்தை வந்து கீர்த்தன் பண்ணுவாங்க. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்தவிந்த ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராபா ராபா ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகேம்மா, தேங்க்யூ. எஸ் மாதாஜி. நெக்ஸ்ட் யோகன். ஸ்ரீ யோகன் நம்ம பேரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரினி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி, மியூட்ல இருந்துட்டேன். யோகன் உடம்பு கொஞ்சம் சரியில்லை மாதாஜி, அதனால உங்களால பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. வந்து ஆப்சென்ட். ஓகே. கிருஷ்ணா. அப்புறம் வந்து ஸ்ரீ யோகன்ங்கிறது. இல்ல மாதாஜி, ஸ்ரீ தான் இப்ப காமிச்சது. யோகன் வந்து அவங்க தம்பி. ஓகே ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. கிருஷ்ணா. மாதாஜி. உன்னோட பிக்சர் நீ வச்சிருந்தா நீ வந்து காமிக்கிறிய இப்போ மாதாஜி கிட்ட? என்னன்னு சொல்லிட்டு மாதாஜி. உன்னோடது அடுத்தது, ஃபர்ஸ்ட் உன்னோடது, அடுத்தது சேவிதாவுது. சேவிதா தான் மாதாஜி. ஓகே, சேவிதாவுது. அவ ரெண்டு பிரதர் சிஸ்டர். எஸ் மாதாஜி. ஓகே. எஸ் சேவிதா. கிளாரா இருக்கு, கொஞ்சம் எட்டக்க வச்சுக்கோ. சரியா பிடிச்சிக்கோ, கரெக்டா. அது இன்னும் கொஞ்சம் கரெக்ட். எஸ். He's Sri Chaitanya Mahaprabhu and also called as Nimai as he was born under the neem tree. இது யார் பாடணும்? படம் பாடணும் சொல்லி கொடுத்தா? மாதாஜி. யார் உனக்கு இந்த படம் போடலாம்னு சொல்லி கொடுத்தா? சொல்லி கொடுத்தது நானே போட்டேன் மாதாஜி. ஹரி போல.
ஓகேம்மா கண்டிப்பா. இது வந்து சேவிதாதா உன்னோடதா கிருஷ்ணாதா? சேவிதா மாதாஜி. ஓகே ம். ஓகேம்மா, தேங்க்யூ சேவிதா. சரி. இப்போ காவியா ரெடியா இருக்கியா? சரணிஜி ஓகே வந்து இப்போ அபவ் 10 இயர்ஸும் வந்து பிக்சர் வச்சிருக்காங்க. ஓகே அவங்களே நான் வந்துட்டு இல்லையா? ஹரே கிருஷ்ணா காவியான்றவங்க இப்போ காமிப்பாங்க. யஷ்வந்த் வேண்டாமா? மாதாஜி யஷ்வந்த் யஷ்வந்த் ஜாயின் பண்ணல மாதாஜி. இல்லையா? ஓகே. இப்ப வந்து காமிக்கிறது காவியாவா? காவியா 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 ஓகே. அது இது பெயிண்டிங் செக்ஷன்லயேவா? எஸ் மாதாஜி. ஓகே. இனிமே வரவங்க அபவ் 10. இப்ப காவியா எதுல சேர்த்துக்கணும்? அபவ் 10ல. அபவுட் இல்ல. ஓகே ஓகே. ஸோ 1 2 3 4 5 தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச்க்கு இல்லையா? எஸ் மாதாஜி. ஓகே. அபவுட் 10 வந்து காவியா நம்பர் 1. ஹே காவியா படுத்த காவி. மேம் நான் வந்து 2 டிராயிங்ஸ் பண்ணிருக்கேன். என்னோட ஃபர்ஸ்ட் டிராயிங் இதுதான். இது வந்து சைத்தன்ய மகாபிரபு சாண்டிங் பண்ணும்போது உள்ள பிக்சர். அண்ட் என்னோட செகண்ட் டிராயிங் வந்து கம்மி ஒரு வாட்டி பெரிய கிளியர் இல்லைம்மா. முதல்ல கம்மி இல்லைம்மா சாண்டிங் பண்ணி இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் பிக்சர் கம்மி. ஃபர்ஸ்ட் பிக்சரே நல்லா கிளாரிட்டியோட காமிங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. வெயிட் பண்ணி நான் பார்க்கணும் இல்லையா? பிளாக் அண்ட் ஒயிட்லயே போட்டுருக்க கம்ப்ளீட். ஓகே ஓகேம்மா. அண்ட் என்னோட செகண்ட் டிராயிங் இது. ம். இந்த பிக்சர் என்ன சொல்லுதுன்னா சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணருடைய புல்லாங்குழல வச்சு கிருஷ்ணரை நினைக்கிறாரு. சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணருடைய புல்லாங்குழல் பிடிச்சிருக்காரா? என்ன சொன்ன? சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணருடைய புல்லாங்குழல வச்சு கிருஷ்ணரை நினைக்கிற பிக்சர் இது. சரி ஓகேம்மா ஹரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. கஷ்வினி உன்னோட டிராயிங் ரெடி வச்சிருக்கியா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, Yes. Chaitanya Mahaprabhu will do the Sankirtana with his devotees. While chanting the glories of Shri Krishna, he will have tears of love welling upon his eyes. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. ஒரே நிமிஷம். எனக்கு ஒவ்வொரு படம் க்ளோஸா தெரியுது. முதல் படம் அவ்வளவா தெரியல. ஓகே ஓகே. முதல்ல நல்லா தெரியுது. குட். செகண்ட் ஆல்சோ குட். ஓகே தேங்க்யூ. Hare Krishna Mataji. கிருஷ்ணா. ஹரி போல். ஓகே, வேற யாரும் டிராயிங் வந்துட்டு காமிக்கணுமா? மாதாஜி. பிரணவுக்கு இருக்கா? ஆமா மாதாஜி. ஓகே பிரணவ். உன்னை ஹைலைட் பண்றேன். மாதாஜி பிரணவ் காமிக்கிறாங்க அவங்களோட டிராயிங்கு. எஸ் பிரதா. Sri Chaitanya Mahaprabhu lay down on the cobra snake. ஓகே. Thank you. அப்படியே பிடிச்சி ஒரு நிமிஷம் பிடிச்சிக்கோ பார்த்துருக்கேன். ஓகேம்மா. ஹரி போல். ஒரு நிமிஷம் பேரு Hare Krishna. பிரணவ். வேணாம். ஓகே வேணாம். ஓகே எஸ் மேடம். நெக்ஸ்ட். எஸ் மாதாஜி. இவங்க எல்லாம் தான் பெயிண்டிங் வந்து ரெடி பண்ணவங்க. பிலோ 10 அபவ் 10 கிட்ஸ். அப்போ தெரியல 3 பேர் தான் கொடுத்துருக்கீங்க. எஸ் மாதாஜி. இல்ல நீங்க முதல்ல சொல்லிட்டு எழுதிருந்தாங்க இல்லையா, அதுக்காக கேக்குறேன். இல்ல மாதாஜி, இப்போ 2 பேர் வந்துட்டு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னது. யஷ்வந்த்
ஜாயின் பண்ணல. அதே மாதிரி ஒரு யோகனுக்கும். ஓகே. ம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இப்ப அடுத்தது வந்து ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் போலாங்களா இல்ல ஸ்டோரி டெல்லிங் சொல்லலாங்களா? ஓகே. ஓ, இது எல்லாமே பெயிண்டிங்ல இந்த இத்தனை பேர் வந்துருக்காங்க. ஓகே பெயிண்டிங்ல மட்டும். ஓகேம்மா, அது சரி, கொடுத்து அதையும் முடிச்சிடலாம். இப்ப ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் சொல்லலாங்களா மாதாஜி அடுத்தது? சரி, ஓகே. அது எப்படி பண்றதுன்னு புரியல. ஆர்ட் அண்ட் கிராஃப்ட், ஆர்ட்னாக்கா டிராயிங் மாதிரி படுத்துட்டு வருவாங்க இல்லையா ஆர்ட்லயும்? மாடல் மாதாஜி சைத்தன்ய மகாபிரபு ரிலேட்டடான பாஸ்ட் டென்ஸ்க்கு ரிலேட்டடான மாடல் பண்ணிருக்காங்க கிட்ஸ். மாடல். ஓகே. 3 பேர் பண்ணிருக்காங்க மாதாஜி. நம்ம அவங்கள்ட்ட பாத்துடலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அனாத்மிகா பிரணாம்ஸ். மாதாஜி ஆ. மாதாஜி நான் முடிச்சேன் மாதாஜி. நீ ஃபர்ஸ்ட் காமிக்க போறியா? இல்ல மாதாஜி, நான் இன்னும் செஞ்சு முடிக்கல. இன்னும் செய்யலையா? சரி, பரவாயில்ல. அனாத்மிகா ஹரே கிருஷ்ணா பிரணாம்ஸ். உன்னோடது அந்த இது மாடல் காமிக்கிறியா? எஸ் மாதாஜி. மாதாஜி இருக்காங்க. Hare Krishna Mataji. This is my model of Advaita Acharya offering prayers to Krishna to get appear in the Kali Yuga for telling all the people to chant Hare Krishna Mahamantra. எதை வச்சு பண்ணிருக்கியம்மா எல்லாத்தையும்? Mataji, I have used a coconut shell for this, and I have used maida with some coffee powder to make this hut. And this is made up of some cutout and some natural colors, Mataji. ஓகே. ஹரி போல். மைசூர் பாக் பண்றது ட்ரேல அழகா போட்டு நிறுத்திட்டு இல்லையா? ட்ரே தானே மாதிரி நீ கீழே இது கிளே தான் மாதாஜி. மெட்டல் கிளே. மெட்டல் இது ட்ரே. நைஸ், குட் ஒன். அது துளசி லீவ்ஸ்லாம் வச்சு அழகா. அழகாவே ரொம்ப அழகா பண்ணிருக்கு. ஹரே கிருஷ்ணா. இது வந்து இந்த குழந்தை பேர் இருக்குது அனாத்மிகா. அனாத்மிகா. ஓ, அத்வைதாச்சாரியர் சைத்தன்ய மகாபிரபு அட்வென்ட் ஆகணும்னு ப்ரே பண்ணாங்க இல்லைங்களா? அந்த கான்செப்ட்ல பண்ணிருக்காங்க. நல்லா இருக்கு. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது காவ்யா, உன்னோடது இது ப்ரெசென்ட் பண்றியாமா? Ma'am, can I show my art at last? லாஸ்ட்ல காமிக்கிறியா? சரி, ஓகே. வேற யாரும் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ரெடி பண்ணிருக்கீங்களா? பிரணவ் பண்ணல. வேற யாரும் இல்ல. சரி, ஓகே. வரலையா? இன்னும் வந்து காவ்யா மட்டும் காமிக்கணும் மாதாஜி. காவியா மட்டும் 2 பேர் தானே? ஆமா, அத பிரணவ் வந்து பண்ணல போல இருக்கு. சோ அதனால ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வந்து இப்ப நம்ம ஸ்டோரி டெல்லிங் போலாங்களா மாதாஜி? ஓகேம்மா. இது இப்ப 2 பேர் தான் இதுக்கு. பிலோ 10 இயர்ஸ்ல யாரும் வரல. பிலோ 10 இயர்ஸ்ல வரல மாதாஜி. ஏன்னா அவங்களுக்கு பெயிண்டிங் தான். அபவுட் 10 இயர்ஸ்க்கு தான் வந்துட்டு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட். ஹரே கிருஷ்ணா. ஓகே. இப்போ ஸ்டோரி டெல்லிங் பார்க்கலாமா மாதாஜி? அதுக்கு எப்படி 2 டிவிஷன் போட்டிருக்கீங்களா? இல்ல மாதாஜி, அது எல்லாருக்குமே ஒண்ணுதான். காமன். ஒன்லி இந்த பெயிண்டிங்க்கும் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டுக்கு மட்டும்தான். பெயிண்டிங்க்கு வந்து பிலோ 10 இயர்ஸ், ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டுக்கு அபவுட் 10 இயர்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஸ்டோரி பார்க்கலாமா மாதாஜி? இப்ப நான் கூப்பிட்டுங்களா கிட்ஸ்? ஓகே. கஷ்வினி, உன்னோட ஸ்டோரி நீனு ப்ரெசென்ட் பண்றியா? எஸ் மாதாஜி. மாதாஜி கிட்ட உன்னோட பேரு சொல்லிட்டு ஸ்டோரி சொல்லு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. My name is K. Shashwini. K. Shashwini. Okay. Yes. One minute, பேரு. Yes, ma'am. Mataji, can I start? Glories of Sri Chaitanya Mahaprabhu. Story of Jagai and Matai. Jagai and Matai were born into a high-class Brahmana family in Navadvipa. Their names were Jagannatha and Madhavananta Raya, the sons of Raghunatha Raya. Due to bad association, they become meat eaters, drunkards, gamblers, and murderers. Because they caused much disturbance, respected people avoided them completely.
When Lord Chaitanya inaugurated the Sankirtana movement, he told Nityananda Prabhu and Haridas Thakura to go to door and request whomever they met to chant the holy names of the Lord. Since Jagai and Madai were the most fallen, the two preachers decided that they were suitable candidates to receive the Lord's mercy. They approached Jagai and Madai and asked them to chant the holy names of Krishna. Jagai and Madai became enemies and chased Nityananda and Haridas Thakura. Nityananda Prabhu and Haridas Thakura thought everything was Krishna Leela and they went. The next day, Madai struck Nityananda on his head with a piece of an broken earthen pot, which making him bleed. When Chaitanya Mahaprabhu heard this, he immediately came to the spot, ready to punish both brothers. But when the all-merciful Nityananda Prabhu saw Jagai's pitant behavior, he immediately embraced him by seeing the Supreme Personality of Godhead face to face and being embraced by him. Both of the sinful brothers were at once cleansed. Thus, they received initiations to chanting the Hare Krishna Mahamantra from the Lord. And during this avatar, you promise that you never take weapons and kill anyone or harm anyone, so that kindly vanish your angerness. Requested Nityananda Prabhu. Chaitanya Mahaprabhu vanished his anger and Jagai and Matai asked sorry to Chaitanya Mahaprabhu and Nityananda Prabhu and started chanting Hare Krishna Mahamantra. While we chant Hare Krishna Mahamantra, due to great love and devotion, we will attain to Krishna Prema. Let's chant Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna Mataji. Good. Hare Bol. மாதாஜி நெக்ஸ்ட் கிட்டு கூப்பிட்டுங்களா? கேஷவ் கூப்பிட்டுங்களா? கேஷவ் ரெடியா இருக்கியா? எஸ் மாதாஜி. வாய்ஸ் கிளியரா கேக்குதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா கேசவ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்படி இருக்கீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி அண்ட் ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். இன்னைக்கு என் பேரு கேஷவ். இன்னைக்கு நான் ஜெகநாத மிஸ்ராவுக்கும் சச்சி மாதாவுக்கும் பிறந்த லார்ட் சைத்தன்ய மகாபிரபுவுடைய 2 லீலைகளை நான் இன்னைக்கு சொல்ல போறேன். முதல் லீலை என்னன்னா, ஒரு நாள் சைத்தன்ய மகாபிரபு ஹரிதாஸ் தாக்கூரா வீட்டுல சங்கீர்த்தனம் நடத்துறாரு. அப்போ அதுல எல்லா பக்தர்களும் ரொம்ப களைப்புல உட்காந்துடுறாங்க. அப்போ மகாபிரபு பக்தர்களை கிட்ட கேக்குறாங்க, உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கும் பக்தர்கள் எங்களுக்கு மாங்கனி இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மகாபிரபு நினைக்கிறாரு அந்த சமயம் மாங்கனிகளுக்கு சீசன் இல்ல. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு மாங்கொட்டைய அவர் கேக்குறாரு. அவர் சொன்ன கட்டளைப்படி அவங்க பக்தர்கள் மாங்கொட்டை எடுத்துட்டு வராங்க. அந்த மாங்கொட்டைய ஸ்ரீ தாக்கூரா வீட்டு வாசல்ல நடுறாங்க. நட்ட செகண்டே அது ஒரு பெரிய மரமா மலர்ந்து 200 மாங்கனிகளை தருது. அந்த மாங்கனிகள் வெறும் மாங்கனிகள் இல்ல. அந்த மாங்கனிக்குள்ள கொட்டை இல்ல, வெளியில தோலும் இல்ல, ஃபுல்லா சாப்பிடக்கூடிய சதைகள் மட்டும்தான் இருந்துச்சு. அத சைத்தன்ய மகாபிரபு எல்லாம் பறிச்சு அத கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் பண்ணி அங்க இருக்கிற பக்தர்களுக்கு எல்லாமே விநியோகம் செஞ்சாரு. இன்னொன்னு சொல்றாங்க, அந்த மாங்கனி ஒரு கனியை மட்டும் ஒருத்தர் சாப்பிட்டா போதும், அவர் வயிறு ஃபுல்லா நிறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அன்னையில இருந்து அந்த மாங்கனி தினம்தோறும் 200 மாங்காய்களை அது உற்பத்தி பண்ணும். இன்னுமே அந்த மாங்கனிகளை இன்னும் வைபவம் இன்னுமே அங்க நடந்துகிட்டு இருக்கு. 2வது லீலை என்ன பார்க்க போறோம்னா, லார்ட் சைத்தன்யா மாலை நேரத்துல கிராமத்துல இருந்து கொஞ்ச தூரம் சங்கீர்த்தனம் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ வானத்துல மழை வர எல்லா அறிகுறிகளும் இருக்கு. அப்ப எல்லா அங்க இருக்கிற ஜனங்க பக்தர்கள் எல்லாருமே கவலைப்படுறாங்க. ஆஹா, இன்னைக்கு மழை வந்துருச்சுன்னா எப்படி நம்மளால சங்கீர்த்தனம் பண்ண முடியும், எப்படி நம்மளால கிருஷ்ணா கான்சியஸ்ல மூழ்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப திடீர்னு மகாபிரபு வானத்தை பாக்குறாங்க. அப்போ அது வானத்தை பார்க்கும்போது எப்படி பாக்குறாங்கன்னா, இந்திர தேவனையும் வருண தேவனையும் ரகசியமா கட்டளையிடுவது போல் பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சில நேரங்களில் திடீர்னு
அங்க இருக்கிற எல்லா கருமேகங்களும் போய் மழை வரக்கூடிய எந்த அறிகுறிகளும் இல்லாம நல்ல வான்ல வந்து சூரியன் வெளிச்சம் நல்லா தெரியுது. அப்போ வந்து பக்தர்கள் வந்து ரொம்ப ஹாப்பியா நம்மளால நல்லா சங்கீர்த்தனம் பண்ண முடியும், கிருஷ்ணா கான்சியஸ்ல வந்து நல்லா பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திரும்பவும் அவங்களுடைய சங்கீர்த்தனத்தை தொடர்றாங்க. இதுல இந்த 2 இன்சிடென்ட்ஸ்ல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, மகாபிரபுவா இருக்கட்டும் சரி, கிருஷ்ணரா இருக்கட்டும் சரி, பக்தர்களுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமு கூட போவாங்க. அதனால நம்ம இனிமேல் கிருஷ்ணா கான்சியஸ்ல மூழ்குவோம். நம்மளும் அவரை மாதிரியே கிருஷ்ணா கிட்டேயே போய் சேருவோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சூப்பர், வெரி நைஸ். கேசவதி எவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டாருல. எஸ் மாதாஜி. வெரி ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது நெக்ஸ்ட் கூப்பிட்டுங்களா மாதாஜி? ஒரு நிமிஷம் கேசவதி. ம். Yes, மாதாஜி. பிரித்விகா ரெடியா இருக்கியா ஸ்டோரிக்கு? Hare Krishna Mataji. ஒரே நிமிஷமா பேர் எழுதுன்றேன்னா. எஸ் மாதாஜி. My name is Prithika. I am reading Teasing the Village Girls story. Sometimes the Lord, along with other children, would take his bath in Ganga's river. Then neighbor girls would also come there to worship different demigods. People actually worship demigods so that the demigods will give them something. The Lord will say to the girls, worship me, and I will give you good husbands and many other boons. All the demigods, even Lord Shiva, are my servants. Then the Lord Chaitanya would catch the sandalwood pulp that the girls had brought for their worship. He would smear it on his own body and put their flower garlands around his neck. Then he would grab and eat up all the offerings of sweets, rice and bananas. The girls were very angry. Nimai, you are just like a brother to us. You should do this. Don't take away our puja lamps and your offerings. Stop it. The Lord said, my dear sisters, I bless you that your husbands will be very handsome. They will be intelligent, young and rich. You will each have 7 sons who will live a long time and also be very bright. The girls were really very happy to hear these things, but they pretended to be angry. Some of them ran away, pleading not to listen. The Lord called after them, if you don't give me the offerings, I shall curse you to have a husband who is old and has at least 4 wives. The girls then become afraid, thinking that he might have some special powers.
So they brought their offerings before the Lord, who ate them and blessed the girls. Then the village girls were satisfied. Thank you. Hare Krishna. இப்ப சொன்னவங்களோட பேர் வந்து பிருத்விகா மாதாஜி. இப்போ பிரத்யேகா. அடுத்தது வந்து பிரணவ். பிரணவ் ரெடியா இருக்கியா? மாதாஜி ஸ்டோரிக்கு மாதாஜி ரெண்டு பேர் சொன்னதுக்கு அப்புறம் சொல்றேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. அடுத்தது காவ்யா ஸ்டோரி சொல்றியாம்மா? நரேட் பண்றியா? Good morning to everyone. Myself, Anna. ஒரு நிமிஷம் Good morning. ஒரு நிமிஷம் ஆன் பண்ணிக்கோ. Ma'am. வீடியோ ஆன் பண்ணிக்கோ. Video. Good morning to everyone. Myself, Kavya Nadar. I am studying in. Today my topic is the appearance of Lord Chaitanya. Advaita Charya was a great devotee of Krishna. He was an incarnation of Lord Brahma and Mahavishnu. When Krishna comes to this earth, he comes with his friends and relatives. Some of the demigods also come. In this way, Krishna is always with his devotees. Advaita Charya noticed that hardly anyone was chanting Hare Krishna or serving Krishna. Everyone seemed to be busy doing many sinful things. He saw that the people were not interested in devotional service. He felt very sorry for them and wanted to help them all go back to Krishna some. He thought if Krishna himself were to come and show everyone how to be Krishna consciousness, then I am sure they all will listen. The only way to go back home, back to Godhead in this age is to chant Hare Krishna. If Lord Krishna appeared and taught this chanting Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, then everyone would chant. So I'll ask Lord Krishna himself to come down. Calling loudly to Krishna, Advaita Charya offered tulsi leaves and gained Ganga's water to his deity in order to please the Lord. My dear Lord, please come down. He cried so that request of Advaita Charya, Lord Chaitanya appeared. When Lord Chaitanya appeared, when Lord Chaitanya was born, there was an eclipse of the moon. At the time, all the people were chanting Hare Hare, Hari Bol. Hare Krishna in heaven, the demigods were dancing and playing musical instruments. Everyone was full of joy. Advaita Charya could guess that the Lord had appeared, and he also began to chant and dance. All the devotees went down to the Gangas to take their bath during the eclipse. The Lord had come. In the house of Jagannath Mishra, everyone was very happy. His wife Sachi had just given birth to a beautiful baby boy. The newborn child shone like gold, and his little body was perfect in every way. Many people come to see the child and were amazed at the brilliance of his body. Some knew and he was the Supreme Lord Krishna who had come in a golden form. In fact, Sri Chaitanya is Krishna himself
but he is a golden colored instead of blue. The new baby son of Jagannath Mishra and Sachi was born under a neem tree. Because of this, he was called Nimai. He had only older brother named Vishvarupa. Let's fill in the names of Nimai's family on this family tree. This is a varis that we chant or sing every day that Godfrey's Lord Chaitanya practiced the following verse so you can memorize it. Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Srivasadi Gaurav. In our next few lessons, we will learn some of the premise the Lord Chaitanya performed as a child. Hare Krishna. Thank you. Hare Krishna. Hare Krishna. நெக்ஸ்ட் கிட்ட கூப்பிட்டுங்களா மாதாஜி? Yes, Mataji. கிருஷ்ணா. Mataji? ஸ்டோரி சொல்றியா? Okay, Mataji. Namaste, everybody. I'm going to tell the story of two thieves. One day, when the Lord ஆன் Chaitanya. பண்ணிக்கோ. வீடியோ ஆன் பண்ணு. Okay, Mataji. One day, when the Lord Chaitanya was. Okay, Mataji. ஓகே. One day, when Lord Chaitanya was playing in the courtyard of his house, two thieves came by and saw the child. They had never in their life saw a very decorated ornamental very decorated with ornaments child. So they decided to steal the ornaments from him. They talked together and decided that they would tempt him away with sweets, and then they would remove his jewelry and return him back to the same place. So, when no one was near, the two thieves went and tempted the Lord with sweets and made the Lord sit on the shoulders, which was a good deed. So, when the Lord was enjoying the sweets, they made their way through some roads which was the passage to go to their hiding place. But the Lord, guessing their intention, cast his illusionary potency over them, and they got tricked. They came back to the same place where they started. They were confused. By the time his mother, Sachi Devi, and his father, Jagannath Mishra, were searching for him. The thieves, guessing it was not safe for them to carry the child again to where they were supposed to go, left the child where he should have been before and went back to their hiding place. Thus did the thief gain good karma by carrying the Lord on the shoulders, and also wealth by doing a service to Lord. So the Lord also helped the two thieves to prosper. Thank you. Good. ஹரே கிருஷ்ணா. சேவிதா ரெடியா இருக்காங்களா? மாதாஜி நான் சொல்றேன். ஒரு நிமிஷம். மாதாஜி ஒரு மாதாஜி மாதாஜி பிருத்திவிகா ரெஸ்ட் எடுத்துக்கோமா. பிரணவ் ஒரு நிமிஷம். மாதாஜி சேவிதா சொல்றாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப சொன்னது வரைக்கும் வந்து கிருஷ்ணா சொல்லிருக்காங்க. அடுத்தது கிட்ட கூப்பிடலாங்களா? கூப்பிடலாமா மாதாஜி? பிரணவ் வந்து நின்றுட்டு ஒன்று பெண்டிங்ல இருக்கு இல்லையா? பிரணவ் மட்டும் இது பெண்டிங்ல ஸ்டோரி இருக்கு. இப்போ சேவிதா சொன்னதுக்கு அப்புறம் சொல்லலாங்களா? அவங்களும் இன்னும் ஸ்டோரி சொல்லல மாதாஜி. கூப்பிட்டுங்களா? கூப்பிடுமா சேவிதா.
அவசியம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிருத்திவிக்கு ரெஸ்ட் எடுத்துக்கலாமா மாதாஜி? Hare Krishna, everybody. My name is Sevita Kamakshi. Today I am going to tell the story, The Brahman's Offering. Once upon a time, a Brahman came to Jagannath Mishra's house. He had been touring the whole country and wanted to spend the night at his house. He was tired and hungry, and Jagannath Mishra was happy to let him stay. That night, the Brahman wanted to cook an offering to his deity, Lord Gopal. He had carried Gopal with him on his travels and would worship him every day. Jagannath Mishra gave him all the things he would need: rice, vegetables, milk, and dal. So the Brahman started to cook. When he finished cooking, he offered the food to Gopal as usual. But as soon as he started chanting the mantras, little Nimai appeared. Nimai began to eat up the whole offering. The Brahman was very upset. He went to Jagannath Mishra and complained, "Your son has spoiled my offerings for Gopal." He said, Jagannath Mishra was very sorry. He asked the Brahman to cook again. Again, the Brahman cooked, and again, as he was uttering the mantras, Nimai appeared and ate the food. The poor Brahman was heartbroken once again. He had to tell Jagannath Mishra what his son had done. "Please cook again," begged Jagannath Mishra. "I shall lock the child in his room. We will all go to sleep." Now it was very late. The Brahman finished cooking in the middle of the night. He began to offer his food, but as soon as he called to Lord Gopal, Nimai appeared. The Brahman cried and cried, but everyone was asleep and no one heard him. Then Nimai changed into Krishna, showing his real form as Gopal Krishna to the Brahman. He showed not only his own form, but he showed him all of Vrindavan, including the cows, forests, cowherd boys, and gopis. Chanted and gopis. The Brahman was amazed. He was overcome with joy to see all this, and he chanted and danced. He was so happy to have seen the Lord with his own eyes. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அடுத்தது பிரணவ் சொல்லுங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரணவ் சொல்றியா ஸ்டோரி? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆன் பண்ணிக்கோ. Hare Krishna. I am going to tell about the story. The snake. One time, a very large and fearful cobra snake came to courtyard of Janata Mishra house. The snake crawled around all over the yard, slithering through the grass and trees. It saw Nimai and curled along the path towards him. And the snake was really Ananta Sisa, the divine serpent of whom Lord Vishnu sit down to rest. Nimai played with the snake, who was in fact his old friend. He lay down on the body of snake
like he was resting just as Lord Vishnu on Ananta. When his mother and father came out of the house and saw the Lord lying down on a big snake, they were terrified. They snatched up the Lord in horror. They wanted to protect him. The snake saw how afraid they were, and he just slithered away. Thank you. Hare Rama, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Thank you. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இப்ப ஸ்டோரி எல்லாரும் சொல்லிட்டாங்க. இன்னும் காவ்யா மட்டும் இது ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் வந்து ப்ரெசென்ட் பண்ணணும் மாதாஜி. காவ்யா. கூப்பிட்டுங்களா? ஓகேம்மா. காவ்யா ரெடியா இருக்கியா ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்க்கு? மேம் ரெடியா. ஸ்க்ரீன் ஆன். ஓகே. This is my greeting card. மாதாஜி தமிழ்ல சொல்லிட்டா? தமிழ். இந்த greeting cardல ஒரு யுகாஸ பத்தியும் பண்ணிருக்கேன். 4 யுகாஸ் பத்தி. ஃபர்ஸ்ட் இருக்கிறது சத்யுகா, செகண்ட் திரேதா யுகா, தேர்ட் வந்து துவாபர் யுகா, அப்புறம் ஃபோர்த் கலியுகா. கலியுகால சைத்தன்ய மகாபிரபு சாண்டிங் பண்றத பத்தி காட்டியிருக்கு. சத்யுகால தியானம் பண்ணி பகவான் அடைவாங்க. திரேதா யுகத்துல யாகங்கள் பண்ணி பகவான் அடைவாங்க. துவாபர் யுகத்துல கோயில் முறையில வழிபாடு பண்ணி பகவான் அடைவாங்க. கலியுகத்துல சிம்பிளா சாண்டிங் பண்ணி பகவான் அடைவாங்க. அதை இந்த கிரீட்டிங் கார்டு நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுது. வெரி குட். என்னென்ன வச்சு செஞ்சிருக்குன்னு சொல்லிடு மாதாஜி கிட்ட. இதுல கிரெயின்ஸ், ஃப்ளவர்ஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் கோகோனட் ஷெல்ஸ், அப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸோட யூஸும் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் லீவ்ஸோட யூஸ் பண்ணிருக்கேன். ஓ, அந்த ஃபர்ஸ்ட் இருக்கா? ஓகே ஓகே. யாகம் பண்றதுக்கு. அப்புறம் இது லாஸ்ட் ஒன் கலியுகாக்கு. கலியுகா பண்ணிருக்கியா? அது அதுல நான் கொஞ்சம் சுகர் வச்சும் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஃப்ளவர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். கூடவே மஞ்சள் அரிசி மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் லீவ்ஸோட யூஸும் கோகோனட் ஷெல்லோட யூஸும் பண்ணியிருக்கேன். ஓகே, வெரி நைஸ். சம்திங் கிரியேட்டிவ். வெரி குட். வெரி குட் காவ்யா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி குவிஸுக்கு நம்பர் ஷேர் பண்ணிடுங்க மாதாஜி. அடுத்தது மாதாஜி அவ காமாட்சி வந்து வெயிட். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இப்போ வந்து ஸ்டோரி, அப்புறம் வந்து பெயிண்டிங்கு, இது ஆர்ட் அண்ட் கிராஃப்ட். அனாத்மிகா வந்து ஆர்ட் அண்ட் கிராஃப்ட், காவியம் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் கொடுத்துருக்காங்க. 2 பேர் கொடுத்துருக்காங்க. இப்போ இது எல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம் மாதாஜி. இப்போ அடுத்தது குவிஸ் வந்து கஹூட்ல பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாதாஜி, அது அந்த மாதிரி பண்ணலாங்களா? கிட்ஸுக்கு பண்றது. அது அந்த கேம்லயே வந்துடும் மாதாஜி. ஃபர்ஸ்ட் பிளேஸ், செகண்ட் பிளேஸ், தேர்ட் பிளேஸ் வந்துடும். அது அப்படியே நான் உங்ககிட்ட நான் வந்து இப்போ இன்ஃபார்ம் பண்றேன் மாதாஜி. அந்த மாதிரி பண்ணிடலாங்களா? ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே கிட்ஸ், நான் வந்து கஹூட்டோட லிங்க் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் ஒரு நம்பர் சொல்லுவேன். இதோட ரூல் என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து சேட்டில் பாருங்கள், ஜூம் சேட்டில் கஹூட் அப்படின்னு அந்த லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? கிளிக் பண்ணிங்கன்னா அது உங்ககிட்ட ஒரு பாஸ்வேர்டு கேட்கும். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்ட் சொல்லுவேன்.
அதை நீங்க வந்து அதுல வந்து போட்டீங்க, பின் நம்பர்னு காமிக்கும், கேம் பின் நம்பர்னு. அதை நீங்க போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேம் விளையாடுறதுக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? இப்ப நான் லிங்க் அனுப்பியிருக்கேன். நீங்க அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் இப்ப சைத்தன்யா மகாபிரபு ரிலேட்டடா அதுல வந்து ரூல்ஸ் என்னன்னா சைத்தன்யா மகாபிரபு ரிலேட்டடா அதுல வந்து உங்களுக்கு ஒரு 15 கொஷின்ஸ் இருக்கும். ஒரு ஒரு கொஷினுக்கும் 20 மினிட்ஸ் 20 செகண்ட்ஸ் டைமு. ஃபாஸ்டா பண்ணணும். சரியா? அதே மாதிரி கரெக்டான ஆன்சரா கொடுங்க. எல்லாமே ரிலேட்டட் டு சைத்தன்யா மகாபிரபு தான். ஆல்மோஸ்ட் நம்ம அந்த பிடிஎஃப்ல பார்த்ததும் அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணணும் தான். இப்ப நான் வந்து உங்களுக்கு அந்த நம்பர் நான் நம்பர் சொல்றேன், அதுல கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாரும் கிளிக் பண்ணிட்டீங்களா? மாதாஜி நானுமா மாதாஜி? எல்லாருமே தான். மாதாஜி ஆ கால்ல தான் இருக்கணும் மாதாஜி. இப்ப நீ கிளிக் பண்ணிட்டியா? அந்த இது லிங்க்ல நான் சாட்ல ஒரு லிங்க் அனுப்பியிருந்தேன் இல்லையா? அதை கிளிக் பண்ணிருந்தீங்கன்னா இங்க வந்திருக்கு பாருங்க நம்பர் 87512228. அதை போட்டுக்கோங்க அதுல கேம் பின் நம்பர்ல. பிருத்திவிகா வந்தாச்சு. மேம் இன்னொருக்கா சொல்லுங்களேன். 87 இதுல தெரியுது பாருமா, ஸ்கிரீன்ல தெரியுது பாரு, 87512228. 87512228. சரியா? ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும்னா நான் லிங்க் சாட்ல அனுப்புனதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ப அது கேம் பின்னு கேட்கும். அந்த பின் நம்பர் தான் 87512228. எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதுல நீங்க எவ்வளவு வேகமா கரெக்டான ஆன்சர் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தான் வந்துட்டு இது அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ். காவ்யா, லட்சுமி, அனாத்மிகா, எம்மி யாரு? சரி, ஓகே. எம்மின்றதுல யாரு இருக்கீங்க? இந்த கால்ல அப்படியே கண்டினியூ பண்ணணுமா அந்த குவிஸ் லாகின் பண்ணும்போது? பண்ண நல்லது. எதுவும் இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லலாம் இல்லையா? டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா டிவைஸ் மாத்தி இன்னொரு இதுல லாகின் பண்றேன் மாதாஜி. லாகின் பண்ணுங்க. பண்ணுங்க. ஆனா ஜூம்ல இருந்தாலும் நல்லது. இதோ இன்னொரு டிவைஸ்ல இருந்து லாகின் பண்றேன். நான் வெளில போறேன். கிருஷ்ணா லாகின் பண்ணுவான். சீக்கிரம். ஸ்ரீனிவாசன் வந்தாச்சு. அக்ஷரா வந்தாச்சு. சீக்கிரம் எல்லாருமே லாகின் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள். நீங்க வந்து நான் கொடுத்த அந்த சாட்ல இருக்கிற அந்த கஹூட் லிங்கை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஸ்கிரீன்ல தெரியுற அந்த நம்பரை நீங்க போட்டுக்கோங்க. ஸோ தட் நீங்க வந்து கேம்குள்ளார வந்துருவீங்க. இதுல வந்து 15 கொஷின்ஸ் இருக்கு. ஒரு ஒரு கொஷினுக்கும் நீங்க வந்து ஆன்சர் பண்ணணும். 20 செகண்ட்ஸ் ஒரு ஒரு கொஷினுக்கும். ஓகேவா? சரி, இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோமா? கிருஷ்ணா அப்படின்றது கிருஷ்ணான்னு நினைக்கிறேன். அது எம்மின்னு ஒண்ணு இருக்கு, அது யாருன்னு எனக்கு தெரியல. எல்லாருமே பண்ணலாம். கேஷவ் இன்னும் ஜாயின் பண்ணலையே. கேஷவ் தான் மாதாஜி, தெரியாம கோ ஆயிடுச்சு மாதாஜி, தப்பா எம்மி போட்டேன். போட்டியா? சரி, ஓகே. மாதாஜி ஸ்டார்ட் ஆயிடுச்சா மாதாஜி? ஸ்டார்ட் பண்ண போறேன் இப்போ. மேம் இதுல நிக் நேம் ஸ்கிரீன்ல தெரியுதான்னு கேட்டிருக்கு. தெரியுது, காவியான்னு தெரியுது. மட்டும்தான் இருக்குது. வேற பரவாயில்ல, எதுவும் தெரியல. அது போதும், அது போதும், அது போதும். ஓகேவா? நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாரும் ஜாயின் பண்ணிட்டீங்களா? 2 பேர் ஒரு டிவைஸ்ல விளையாட முடியாது. இப்பயே சொல்லிட்டேன். முன்னாடியே அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். 2 பேரு ஒரே ஒரு இதுல விளையாட முடியாது. ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியா தான் விளையாடணும். ஓகே, இப்ப வந்தவங்க வரைக்கும் நான் வந்து ஸ்டார்ட் பண்றேன். 9 மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணிருக்கீங்க. ஸ்டார்ட் பண்றேன். ஓகேவா? எனக்கு இன்னும் சேவிதா நேம் காமிக்கல. அது மாதிரி சேவிதா பார்ட்டிசிபேட் பண்ணல மாதாஜி. ஓகே, அப்ப நான் ஸ்டார்ட் பண்றேன். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா, ஆல் தி பெஸ்ட். நல்லா பண்ணுங்க, ஃபாஸ்டா பண்ணுங்க, கரெக்டான ஆன்சர் பண்ணுங்க. சைத்தன்யா மகாபிரபு யாரோட இன்கார்னேஷனா வராங்க? which personality is Chaitanya? Lord Chaitanya. மாதாஜி கிளிக் பண்ணு, சரியான ஆன்சரை கிளிக் பண்ணு.
ஓகே நெக்ஸ்ட். மேம் இதுல ஒரு டிக் ஆன்சர் வந்திருக்கிறது அப்புறம் வந்துருச்சு. சரி இப்போதைக்கு விளையாடுங்க. ஃபார் வாட் பர்பஸ் லார்ட் சைத்தன்யா அப்பியர்ட் ஆன் திஸ் எர்த்? என்னென்ன பர்பஸ்க்காக அவங்க எர்த்ல அப்பியர் ஆனாங்க? ஃபாஸ்டாவும் அதே சமயத்துல கரெக்டாவும் பண்ணணும். வெரி குட். நெக்ஸ்ட். Who is Nimai? Chaitanya Mahaprabhu, Nityananda Prabhu, Advaita Acharya, Gadadhar. Who is Nimai? Very good. அடுத்தது who is Lord Chaitanya's mother? Chaitanya Mahaprabhuவோட அம்மா பேரு. Answer சொல்லுங்க. Hare Krishna. Next. Under which tree baby Nimai was born? எந்த மரத்துக்கடியில நிமாய் வந்து பிறந்தாங்க? ஐ மீன் அப்பியர் ஆனாங்க. வெரி குட். நெக்ஸ்ட். who offered prayers to Lord to advent on this earth? யாரு prayers ஆஃபர் பண்ணாங்க? அத்வைதாச்சாரியர், நித்யானந்த பிரபு, லார்ட் சிவா, லார்ட் பிரம்மா. யாரு prayers ஆஃபர் பண்ணாங்க? அத்வைதாச்சாரியர். ஹரி போல். மாதாஜி நீங்க ஆன்சர் சொல்றது தெரியுது. ஆன்சர் சொல்லல, ஆப்ஷன் சொன்னேன். கௌதம ரிஷியோட சன் பேர் என்ன? ஸ்ருங்கி, உத்தமா, சதானந்தா, none of the above. கௌதம ரிஷியோட சன்னோட பேர் நெக்ஸ்ட். where did Nimai appear? அவங்க அப்பியர் பண்ண அந்த இடம் பேரு நடியா, மதுரா, அயோத்தியா, பிருந்தாவன். Next. Who predicted Lord Chaitanya's future? Gargamuni, Kardapamuni, Advaitacharya, Neelamba Chakravarti. Astrologer யாரு? Next. Who is Vishwambar? விஸ்வம்பர் யாரு? நித்யானந்த் பிரபு, சைத்தன்ய மகாபிரபு, அத்வைதாச்சாரிய, none of the above. நெக்ஸ்ட். who is mother of demigods? தேவர்களோட அன்னை அம்மா யாரு? அதிதி, திதி, தேவகுதி, பிரசூதி. நெக்ஸ்ட். which month Nimai advent? எந்த மாசம் சைத்தன்ய மகாபிரபு அப்பியர் ஆனாங்க? மகா, பால்குனி, கார்த்திக், ஸ்ரவன். பால்குனிக்கு பால்குனி. Very good. Next. Brahmana's deity name was? பிராமணா அந்த ஸ்டோரி இருக்கு இல்லையா, அதுல டெய்டி அவங்க வழிபட்ட டெய்டியோட பேரு லார்ட் கோபால், லார்ட் கோபிநாத், லார்ட் கோவிந்தா, லார்ட் மதுசூதனா. Very good. Next. Why does the two thieves wanted to take Nimai away so they could steal? ஜுவல்லரி எடுக்கிறதுக்கா, அவங்களோட பிளே திங்ஸ் எடுக்கிறதுக்கா, ரெண்டு தீமா, none of the above? ரொம்ப ஈஸி. தீப் எதுக்காக அவங்களை கடத்தினாங்க? ஹரி போல். எல்லாம் 10 செகண்ட்லயே ஆன்சர் பண்றீங்க. ஹரே கிருஷ்ணா. வெரி குட். ஓ மை காட். ஓகே. நெக்ஸ்ட்.
The village girls came to the Ganges river to worship. யார் அவங்க வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்க கங்கை ஆத்தங்கரைக்கு வந்து டெமிகாட்ஸா ஆன்செஸ்டர்ஸா டீமன்ஸா நன் ஆஃப் த அபோவா ஹரி போல் பிளேஸ் கிருஷ்ணா மாதாஜி அனாத்மிகா செகண்ட் ஃபர்ஸ்ட் அக்ஷரா பண்றது எப்படின்னு தெரியல மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஹரி போல் ஹரே கிருஷ்ணா வெரி நைஸ் தேர்ட் வந்து கிருஷ்ணா கிருஷ்ணா சுபோத் அப்படின்றதுல கிருஷ்ணா தானே இருக்கு ரீஸ்டார்ட் பண்ண முடியுமா ஆமா மாதாஜி ஓகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி நான் கரெக்டா ஆன்சர் ஒன்னு கொடுத்தா அப்ப தப்புச்சு மாதாஜி அப்படியா மாதாஜி போடியம்னா என்ன மாதாஜி ஆ? மாதாஜி நான் ஜுவல்லரின்னு கொடுத்தா மாதாஜி தப்புன்னு வந்துச்சு சரி ஓகே ஒரு நிமிஷம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி மாதாஜி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மாதாஜி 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 குவிசஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து அக்ஷராஸ்ரீ செகண்ட் பிளேஸ் அனாத்மிகா ஃபர்ஸ்ட் பிளேஸ் யாருமா? மாதாஜி மாதாஜி மியூட் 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 மாதாஜி நான் வந்து ஜுவல்லரின்னு போட்டப்ப தப்பா வந்துச்சு மாதாஜி மாதாஜி எனக்கும் தான் மாதாஜி அக்ஷராஸ்ரீ